ஹை guys, ரீசெண்டாக நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் திருப்பதி போயிருந்தோம். அதை பற்றின மினி vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தரிசனத்துக்கு டிக்கெட் வாங்க கூட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ஏர்லி மார்னிங்கே கிளப்பிட்டோம். பார்த்தா அங்கே கூட்டமே இல்லை. ஸோ நாங்கள் குடுகுடுன்னு போயிட்டு டிக்கெட்டும் வாங்கிட்டோம். மார்னிங் எங்களுக்கு கொடுத்த டைம் ஸ்லாட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 7 AM. திருப்பதி போகிறதுக்கு 2 வே இருக்குது. ஒன்று வந்து நடந்தும் போகலாம், இன்னொன்று வந்து வெஹிக்கல்லையும் போகலாம். ஸோ நாங்கள் வந்து நடந்து தான் போயிருந்தோம். நீங்கள் நடந்து போகிறதா இருந்தால் ஸ்டெப்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3550 ஸ்டெப்ஸ் இருக்குது. இந்த ஸ்டெப்ஸ் மொத்தமே பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டர்ஸ் வரும். நீங்கள் நடந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஷாப் இருக்கும், மெடிக்கல் இருக்கும், அண்ட் வந்து ஹாஸ்பிட்டல் கூட இருக்கும். போகும்போதே எல்லா கடையும் இருக்கும் மோஸ்ட்லி. ஸோ நம்ம வாங்கிட்டு போகணும்னு அவசியமே இல்லை, அங்கே கூட போய் வாங்கிக்கலாம். ரேட்டும் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்தது. ஃபஸ்ட் ஒரு 500 ஸ்டெப்ஸ் ஈஸியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் போக போக கால் வலி பின்னி எடுத்தது. மார்னிங் ஒரு 10:30 to 11 o'clock மூளை ஏறணும். அண்ட் ஆஃப்டர்நூன் ஒரு 3 to 3:30 நாங்கள் ரீச் ஆகிட்டோம் மேலே. நெக்ஸ்ட் டே 7 o'clock தரிசனம் போட்டிருந்தாங்க. ஆனால் நாங்கள் 4 o'clock போயிட்டோம். ஆனால் நாங்கள் சாமி பார்த்தது 9 o'clock ஆக்சுவலி. நீங்கள் திருப்பதி போகிறதா இருந்தால் நான் வீக் டேஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுறேன். வீக்கெண்ட் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.